உங்கள் ஹேரு சடனாக ரொம்ப ஹார்டாகி பிரேக் ஆகுதா, புது இடத்துக்கு மாறி வாட்டர்லாம் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி பாருங்கள். லெமன் ஜூஸ் அட்லீஸ்ட் ஒரு 2 லெமனையாவது புழிஞ்சு தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வழக்கமாக எந்த ஷாம்பு போடுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி, டிஸ்டில்டு வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இவ்வளோ தூரம் ஆட் பண்ணிவிட்டு இதை லாஸ்ட்டாக ஹேர் வாஷ் பண்ணி கண்டிஷனர்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை நல்லா அப்சைட் டவுன் தலையில் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் குடிக்கிற தண்ணியால் ஒரு தடவை ரின்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிசல்ட் பார்க்கலாம். இதுக்காக நீங்கள் ஆப்பிள் சைடர் வினிகர் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது ஒரு குயிக் மெத்தட், கையிலே டக்குன்னு உங்கள் ஹேரை சரி பண்ணுறதுக்காக. எக்ஸ்பென்சிவ் ஷாம்பு போட்டால் சரியாகும் தான், பட் ஹார்ட் வாட்டர்னால சில சமயம் நம்ம வாட்டரில் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டோம். அதுக்காக இந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். லெமன் ஜூஸ் ப்ளஸ் ட்ரிங்கிங் வாட்டர்.